ஒரு சாதாரண ஒரு ஊசி, ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஸ்ட்ரிப் ஏற்றுறாங்க இல்லையா, ஐவியில் ஏற்றுற சாதாரண அந்த ஊசியோட விலை வந்துட்டு மேனுஃபேக்சரிங் ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 26 ரூபா 30 ரூபா அந்த ரேஞ்சு தான் இருக்கும். சளி பற்றி தான் பார்க்க போகிறோம். கோல்டு அதிகமாக வரதுனால தான் அந்த கொரோனா வருது அப்படிங்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர்ஸ் கொடுக்குற அறிக்கைகள்லாம் பார்க்கும்போது நிறைய குழப்பங்களும் நிறைய பயமும் ஏற்படுது. அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் அந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோ ஓட்டி விடாமல் முழுசும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதுனால நிச்சயமாக நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு சளி, இருமல், கொஞ்சம் மூச்சு திணறல், கொஞ்சம் வந்துட்டு டயர்ட்னஸ்ஸு. ஒரு ஆடி மாதமே கொஞ்சம் பீட மாதம் தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் உடம்பு கைகாலெலாம் ரொம்ப வலிக்கும், டேஸ்ட் தெரியாது, நாக்கெல்லாம் கொஞ்சம் கசக்கும். இதெல்லாம் வந்துட்டு இயல்பாகவே இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய உபாதைகள். உடனே பயந்துடாதீங்க, தைரியமாக இருங்க. சுக்கு காப்பி குடிங்க, முக்கியமாக ஆவி பிடிங்க, அப்புறம் ஆள் பக்கோடா பழம் வாங்கி சாப்பிடுங்க, தொண்டைக்கு நல்லாயிருக்கும். விட்டமின் டேப்லெட்ஸ் வேணால் வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா இவங்க ஹாஸ்பிட்டலில் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக இருக்குது. இடையில ஒரு ஆடியோ கேட்டேன். அந்த ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சளி இருக்கிறவங்களை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் ஒப்படைக்கிறதுக்கு காசு தராங்க. 3000 ரூபாயிலேருந்து 15000 ரூபா கோவிட் டெஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி ஃப்ராடுத்தனமும் நடக்கிறதுன்றதை என்னால் நம்ப முடியுது. ஏன்னா அந்த ஆடியோ நோட்டு நான் கேட்டிருக்கேன், நிறையா வீடியோஸ் நான் பார்க்குறேன், எனக்கு அனுப்புகிறாங்க. அது எல்லாமே நான் யூடியூப்பில் காமிக்க விரும்பலை. காரணம் நினச்சிக்கோங்களேன், அது காப்பிரைட்ஸ் அடிக்கிறாங்க கிறுக்குத்தனமாக. ஒரு எவிடன்ஸோடு நம்மளால் ப்ரூஃப் பண்ண முடியல. ஏன்னா நான் நியூஸ் சேனல் கிடையாது உங்களுக்கு வந்து எவிடன்ஸாக ப்ரூஃப் பண்ணுறதுக்கு. ஸோ ப்ரூஃப் பண்ணால் அதுக்கும் வந்து காப்பிரைட்ஸ் அடிக்கிறாங்க. ஸோ அதனால் நான் வந்து காமிக்க விரும்பல. பட் நான் சொல்கிறது எல்லாமே அனித்தரமான உண்மை. ஸோ அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் வந்துட்டு தைரியமாக ரெகுலராக ஒரு பழங்கள் எடுத்துக்கோங்க. ஆப்பிள் எடுத்துக்கோங்க. டெய்லி ஆப்பிள் வாங்க முடியாதவங்க அட்லீஸ்ட் எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை வாங்கி காலையில் வெறும் வயிற்றில் வார்ம் வாட்டரில் உப்பு போட்டு எலுமிச்சம்பழத்தை குடிங்க. ஏன்னா அதில் விட்டமின் சி நிறையா இருக்குது. ஸோ விட்டமின்ஸ் நிறையா தேவைப்படும் எதிர்ப்பு சக்திக்கு. கண்டிப்பாக வாய் கசக்கும், கண்டிப்பாக ஸ்மோக்கிங் பண்ணுற ஹேபிட் இருந்துச்சுன்னா மூச்சு திணறல் ஏற்படும், கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்கும் இந்த ஆடி மாதத்தில். நீங்கள் உடனே வந்துட்டு பயப்பட தேவையில்லை. ஜஸ்ட் வந்துட்டு 1 வீக் வெயிட் பண்ணுங்கள். 1 வீக்குக்கு மேலேயும் உங்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா 1 வீக்கில் தானாகவே சரியாயிடும். இந்த எதிர்ப்பு சக்திக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். அதுக்கு நீங்கள் போனஸாக அந்த எதிர்ப்பு சக்திக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு இந்த பழங்கள் சாப்பிட்றது, இந்த ஆல்பக்கடா பழம், இந்த இது லெமன் ஜூஸ் இதெல்லாம் குடிக்க சொல்றது. முக்கியமா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வேர்வை இருக்கு இல்லையா, வேர்வை நம்ம காய்ச்சல் வந்துட்டு எப்படி செயல்படுதுன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. எப்படின்னா நம்மளோட உடம்புல பாக்டீரியாவோட வைரஸோட அது போராடும். நம்மளோட எதிர்ப்பு சக்தி வந்து போராடி பார்த்துட்டு அது என்ன பண்ணும் தெரியுமா, ஹையஸ்டா கடைசி அஸ்திரமா பிரம்மாஸ்திரமா அது என்ன பண்ணும்னா ஹீட்டை கிளப்பும். ஓகேவா, ஹீட்டை கிளப்பும். ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆக என்ன ஆகும்னா அந்த ஹீட்டுனால தான் நம்ம உடம்பு வேர்த்து கொட்டுது, வேர்வை வெளியே வருது இல்லையா. அது வந்து எதனால வருது, அந்த ஹீட்டுனால வெளியே வருது. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, வேர்வை வந்துட்டாலே காய்ச்சல் போயிரும்டா அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், பிகாஸ் அந்த இது எதிர்ப்பு சக்தி இம்யூன் சிஸ்டம் வந்துட்டு பாக்டீரியாவோடையும் வைரஸோடையும் அதிகபட்சமாக போராடி வேர்வையை கொண்டு வந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு நம்ம போடுற டேப்லெட்ஸ் வந்துட்டு அந்த எதிர்ப்பு சக்திக்கு வலு சேர்க்கும். சீக்கிரமாக 7 நாளுங்கிறது ஒரு 3 நாள்லையோ 4 நாள்லையோ சரி பண்ணுறதுக்கு வழிவகுக்கும். பட் இயற்கையாகவே நம்ம உடம்புக்கு வந்து அந்த ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸோ அதனால் பேனிக் ஆக வேண்டாம் இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில். ஸோ நிறைய கோல்மால்கள் நடக்குது. நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன், மருத்துவர்கள் எல்லாரும் நேர்மையாக செயல்படணும் ஃபியூச்சரில் அப்படின்ட்டு. ஏன்னா இதை வச்சு அடுத்த வருஷம் எப்படி கொள்ளடிப்பாங்கன்னு இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. நான் வேலை பார்த்ததுனால எனக்கு தெரியும். ஒரு சாதாரண ஒரு ஊசி, ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஸ்ட்ரிப் ஏற்றுறாங்க இல்லையா, ஐவியில் ஏற்றுற சாதாரண அந்த ஊசியோட விலை வந்துட்டு மேனுஃபேக்சரிங் ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 26 ரூபா 30 ரூபா அந்த ரேஞ்சு தான் இருக்கும். ஆனால் பேஷண்ட்டுக்கு அவங்க போடுற சார்ஜ் இருக்கு இல்லையா, 120 ரூபா வரைக்கும் போடுவாங்க. திங்க் பண்ணி பாருங்கள், 30 ரூபா எங்கே இருக்குது, 120 ரூபா அங்கே இருக்குது, 3 மடங்கு இல்லையா. நார்மலாக போயிட்டு ஒருத்தவங்களுக்கு வந்து குளுக்கோஸ் ஏற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கே உங்களுக்கு பெட் சார்ஜ் இவ்வளோ காஸ்ட் ஆகும். மருந்துகளுக்கு மட்டுமே, ஒரே ஒரு இன்ஜெக்ஷனுக்கு மட்டுமே, அந்த ஐவிக்கு மட்டுமே. ஸோ அதனால் எனக்கு அதெல்லாம் ஆணித்தரமாக தெரியுன்றதுனால தான் நான் சொல்கிறேன். யாரும் சொல்ல மாட்டாங்க. பட் மருத்துவர்களே நீங்கள் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, கடவுளுக்கு அடுத்தா உங்கள்கிட்ட தான் யாருமே பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையை பேசுவாங்க. ஸோ அந்த உண்மைக்கு புறம்பாக நீங்கள் செயல்படக்கூடாது அப்படின்றது என்னுடைய வேண்டுதல், ரெக்வஸ்ட். இருக்க மாட்டீங்க, எல்லாருமே அப்படி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. பட் ஒரு சில மருத்துவர்கள் அந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த COVID-19 நிறையா மருத்துவர்கள் வேலைப்பளு காரணமாக சூசைட் பண்ணுறதுலாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அவங்களுக்காக பிரார்த்திப்போம். நமக்காக அவங்க நிறைய கஷ்டப்படுறாங்க. என்னன்னா இந்த மாதிரி போலி விஷயங்கள், இந்த மாதிரி திருட்டுத்தனங்கள் பண்ணுறதுனால என்ன பிரச்சனைனா, உண்மையான பேஷண்ட், உண்மையான டாக்டர்ஸ் வந்து பாதிக்கப்படுறாங்க இதனால. ஸோ அதனால தயவு செய்து மனித நேயத்தை காப்போம், மனிதனாக வாழ்வோம். தயவு செய்து நீங்கள் பயப்பட வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவு கொடுக்கும்னு நினைக்கிறேன். 7 நாள் போடுங்க. அதுக்கு மீறி உங்களுக்கு வந்துட்டு உடம்பு கேட்கல அப்படின்னா டாக்டர்கிட்ட போயிருங்க, அதான் பெஸ்ட். அவங்க வந்துட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணி தருவாங்க. டேரெக்டாக போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு இஷ்டத்துக்கு மாத்திரை வாங்குறது ஏற்புடையது அல்ல. இதை நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். தயவு செய்து போய் வாங்கி சாப்பிடாதீங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய உடம்பு எப்படி இருக்குன்றது கணிக்க முடியாத ஒன்று.
ஓகேவா? டாக்டர் பார்த்தா மட்டும்தான் உங்கள் உடம்புக்கான ஸ்ட்ரென்த் அண்ட் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட்ஸ் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நார்மல் பேராசிட்டமால்லையே 250 mgலேருந்து 1 mg வரைக்கும் இருக்குது. ஸோ அப்போது உங்களோட உடம்புக்கு எதை கொடுக்கணுன்றது, ஃபீவரோட அளவை பொறுத்து எதை கொடுக்கணுன்றது டாக்டருக்கு தான் தெரியும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு கேட்க வேண்டியது, மெடிக்கல் ஷாப்காரங்க எந்த மெடிசனோட டைப் வச்சுருக்கானோ அந்த மெடிசனை ஒரு ஸ்ட்ரிப்பை கொடுத்துட வேண்டியது. நீங்கள் அதில் 2 நாளைக்கு போடுவீங்க, சரியானோனையுமே தூக்கி போட்டுருவீங்க. அப்புறம் எனக்காச்சும் காய்ச்சல் வந்துச்சுன்னா அந்த மாத்திரையை எடுத்து திரும்ப போடுவீங்க. இதெல்லாம் வந்து ஏற்புடைய மெடிசன் கிடையாது அலோபதியை பொறுத்த லெவலில். இல்லைங்க எனக்கு அலோபதியே வேணான்னா பெஸ்ட்டு நீட்டாக சுக்கு காப்பி போட்டு குடிங்க, கபசுர குடிநீர் குடிங்க, நீட்டாக ஆல் பக்கடா பழம் சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ் ரா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. இயற்கை வழியிலேயே நீங்கள் வந்து உடம்பை வந்து பாதுகாக்கலாம். அதுவும் வந்துட்டு அவங்களுக்கும் நான் சொல்லிட்டு அடிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் கிடையாது. அதோட இயற்கை மருத்துவ குணமே அவங்க உடம்பை வந்து பாதுகாத்துரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு மருத்துவரை வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது தான் என்னுடைய ஒரே கொள்கை. ஸோ அதனால் மேக்ஸிமம் டு த கோர் நான் வந்துட்டு டாக்டர்கிட்ட போனது கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தடவை 2 வருஷத்துக்கு ஒரு தடவை போனாலே பெரிய விஷயம். யூஸ்வலி நான் போக மாட்டேன். ஸோ அதே தான் நான் உங்களுக்கும் வலியுறுத்துறேன். திரும்ப சொல்கிறேன், என்னுடைய சேனலில் நான் பயன்படுத்துகிற, நான் ஃபாலோ பண்ணுற விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ அதனால் எந்த அளவுக்கு உண்மை இருக்கும், எந்த அளவுக்கு பொய் இருக்குங்கிறது நீங்கள் தான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லணுமே தவிர, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நான் சொல்வேன் என்னால் கபசுர குடிக்க முடியும், என்னால் காலையில் சுக்கு காப்பி குடிக்க முடியும், என்னால் காலையிலேயே எடுத்தோன்னே இந்த மாதிரி கஷாயங்களை குடிக்க முடியும். உங்களால் குடிக்க முடியுமாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா காப்பி குடிச்சா எனக்கு தூக்கம் வராதும்மா, ஒரு சில பேர் பால் குடிச்சா எனக்கு தூக்கம் வராதும்மா, ஒருத்தன் டீ குடிச்சா எனக்கு தூக்கம் வராதும்மா, ஒருத்தன் இது எதுவுமே குடிச்சா எனக்கு வந்து தூக்கம் சொக்கும் அப்படிமா. உங்களை எப்படி சொல்லி வளர்க்குறாங்களோ அதுதான் நீங்கள் உண்மை நம்பிட்டு இருப்பீங்க. கபசுர குடிநீரை குடிச்சிக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக லொக்கு இருமலாம் இருக்கான் பயத்தில், உண்மையில இல்லை பயத்தில். ஸோ அதனால் உங்களுக்கு எது சரி வரும்ன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எனக்கு இது ஒத்து வருது, அதனால் நான் அதை பண்ணுறேன், அதை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அவ்வளோதானே தவிர மற்றபடி ஐ எம் நாட் டாக்டர்னு தொடர்ந்து சொல்லிட்டு தான் வரேன். நீங்கள் அறிவுடன் செயல்படணுன்றதான் என்னுடைய ஆசை. நிச்சயமாக இந்த வீடியோ தெளிவு கொடுத்துருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, என்ன மாதிரியான வீடியோ போடணுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக போட முயற்சி பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி எஜுகேட் பண்ணுங்க. புரியுதா?